பரிசுத்த ஆவியே இறங்கும் என் மேல். உம்மை துக்கப்படுத்தினேன் என் செயலால். மென்மையான சத்தம் கேட்டும் கடின இதயம் கொண்டே. அன்பை அறிந்தும் தள்ளினேன். சந்நிதியை இகழ்ந்தேன். சத்தம் அழைத்த போதும் உலகத்தை நான் தேர்ந்தெடுத்தேன். எண்ணிலடங்கா பாவங்கள் செய்தேன். எண்ணாமல் உம்மை வருத்தினேன். மனுஷர் காணாத இருளிடத்தில் கண்கள் என்னை கண்டனவே. ஆராதனை நேரத்தில் அலைந்தேன். ஜெப நேரத்தில் சோர்ந்தேன். மகிமை வந்த போதும் என் பெருமை எழுந்தது. ஆத்துமாக்கள் அழுகின்ற போது என் கண்கள் உலர்ந்திருந்தது. இருள் நிறைந்த உலகில் என் இதயம் எரியவில்லை. நன்மையை ருசித்த பின் மீண்டும் உலகை நாடினேன். ஜீவநதியின் அருகில் நின்றும் உலர்ந்த கிணற்றை தேறினேன். என் குளிர்ந்த ஜெபங்களை மன்னியும். என் மாறிய விருப்பங்களை சுத்திகரியும். உமது ஒளியின் விளக்கை திரும்பவும் என் உள்ளத்தில் ஏற்றிடும். தூய ஆவியே மன்னியும். சந்நிதியை மீண்டும் தாரும். காயமுற்ற ஆறுதல்காரரே, என் இதயத்தில் வாசமாயிரும். நீர் துக்கப்பட்டாலும் என்னை விட்டு போகவில்லை. நீர் கண்டித்தாலும் என்னை கைவிடவில்லை. கிருபை இன்னும் பேசுகிறது. இரக்கம் இன்னும் காத்திருக்கிறது. அந்த இரக்கத்தினாலே இன்றே மீண்டும் உம்மிடம் வருகிறேன். என் கண்களை திறந்து என் பாவத்தை காண்பியும். என் இதயத்தை உருக்கியும் சித்தத்துக்கு மாற்றும். அகம்பாவம் எரிந்து போக, சுத்தம் அகன்று போக நெருப்பு இறங்கி வந்து என்னை சுத்திகரியும். குரலை தெளிவாக கேட்கவும் வழியில் நிலைக்க, தினமும் உம்மோடு நடக்க என்னை ஆயத்தம் செய்யும். சபையை எழுப்பும் ஆவியே, எங்களை ஒன்றிணையும். மனந்திரும்பும் கிருபையால் புதிய எழுச்சி தாரும். இன்று நான் ஒப்புக்கொள்கிறேன். உம்மை துக்கப்படுத்தினேன். ஆனால் இன்றோ அழைக்கிறேன். என்னை விட்டு போகாதேயும். பிதாவே, குமாரன் மூலம் என் பாவம் மன்னியும். ஆவிக்கெதிராய் செய்த அக்கிரமம் நீக்கும். பரிசுத்த ஆவியே நிரப்பும். பரிசுத்த நெருப்பால் நிரப்பும். குளிர்ந்த இருதயத்தை இன்று எரியும் பலிபீடமாக்கும்.